Hi friends, Sony MHC GNZ880 5 speaker hi-fi music system. சிஸ்டத்தில் 3 DVD சேஞ்சர் இருக்குது. DVD மோடில் Dolby DTS Surround Prologic 2லாம் சப்போர்ட் பண்ணும். சிஸ்டத்தோட இந்த சைடில் ஃபங்க்ஷன் செலக்ட் பண்ணுற பட்டன்ஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் DVD பிளேயரோட எல்லா ஃபங்க்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பெரிய வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. க்ரூவ் ஈக்குவலைசர் இப்படி எல்லா சவுண்ட் செட்டிங்ஸ்க்கான பட்டன்ஸும் வால்யூம் கண்ட்ரோல் பக்கத்துலேயே இருக்குது. சென்டரில் மியூசிக் தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற இலுமினேஷன் LED இருக்குது. சிஸ்டத்தோட RMS பவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சேனல் 100+100 வாட்ஸ், சென்டரும் சரௌண்டும் 40 வாட்ஸ் ஈச், PMPO 3500 வாட்ஸ். ஃப்ரண்ட்டில் 2 மைக் போர்ட் வித் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட் பேனல்லையே நம்ம எக்ஸ்டர்னல் டிவைஸ்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு RCA ஆக்ஸ் இன்புட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் 2-வே பேஸ் ரிஃப்ளெக்ஸ் டைப், மேக்னெட்டிக்கலி ஷீல்டட். ஸ்பீக்கர்ஸோட ஃப்ரண்ட்லேயே டுயல் எக்ஸ்ட்ரூடட் பேஸ் டக்ட் இருக்குது. ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸில் 18 cm ஊஃபர், அப்புறம் 5 cm ட்வீட்டர் இருக்குது. 2 சரௌண்ட் ஸ்பீக்கர்ஸ்லையும் 8 cm ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் இருக்குது. சென்டர் ஸ்பீக்கரும் 8 cm ஃபுல் ரேஞ்ச் வித் மேக்னெட்டிக்கலி ஷீல்டட். சிஸ்டத்தோட ரிமோட் கண்ட்ரோலர். இந்த சிஸ்டத்தோட மற்ற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காஸ்மெட்டிக் வைஸ் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் லைக் நியூ கண்டிஷன். இந்த மெயின் யூனிட்டோட மாடல் கோட் HCD GNZ880. DVD வீடியோவை டிவியில் பார்க்குறதுக்கு காம்பனன்ட் காம்போசைட், அப்புறம் SVD அவுட் இருக்குது. மல்டி ரீஜியன் வோல்டேஜ் செலக்டர். ஸ்பீக்கர் கனெக்டர்ஸ் எல்லாமே கலர் கோடட். பேக் சைட்லேயும் ஒரு ஆக்ஸ் இன்புட், அப்புறம் சப்வூஃபர் ப்ரீ அவுட் கொடுத்துருக்காங்க. இந்த D-Lite சிங்க் போர்ட் எதுக்குன்னா மியூசிக் தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற லைட் இருக்குல்ல, அதை இந்த சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த லைட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு சோனியில் DLS1 அப்படிங்கிற D-Lite கண்ட்ரோலர் ஒன்று இருக்குது. இந்த கண்ட்ரோலரை மியூசிக் சிஸ்டத்தோட D-Lite சிங்க் போர்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் லைட்லேருந்து வர்ற XLR கேபிளை இந்த கண்ட்ரோலரில் கனெக்ட் பண்ணி லைட்டை சிங்க் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் பவர் ஹேண்ட்லிங் 100 வாட்ஸ் at 4 ohms. ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் ஒவ்வொன்றும் 4.2 kg வெயிட். 2 சரவுண்ட் அப்புறம் சென்டர் ஸ்பீக்கர் பவர் ஹேண்ட்லிங் 40 வாட்ஸ் at 8 ohms. இந்த சிஸ்டத்தில் ஒரு சில மியூசிக் நான் ப்ளே பண்ணி இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.